கேரள மாநிலம் விழுஞ்சம் கடற்கரை பகுதியில் 300 கிலோ ஹெராயின் சிக்கிய விவகாரத்தில் நடிகை வரலட்சுமியின் முன்னாள் மேலாளர் ஆதிலிங்கத்தை NIA அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ஆதிலிங்கத்திடம் நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து நடிகை வரலட்சுமியை விசாரணைக்கு ஆஜராகுமாறு NIA அதிகாரிகள் சம்மன் அனுப்பியுள்ளனர். இதுபற்றிய செய்தி தொகுப்பை தற்போது காணலாம். கடந்த 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கேரள மாநிலம் விழுஞ்சம் துறைமுகத்திற்கு வந்த படகை வழிமறித்த போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் படகில் இருந்த 300 கிலோ ஹெராயின், 5 AK-47 ரைபிள்கள் உள்ளிட்ட கடத்தல் பொருட்களை பறிமுதல் செய்து படகில் இருந்த 6 இலங்கை நாட்டு பிரஜைகளையும் கைது செய்தனர். கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த வழக்கு NIA விசாரணைக்கு மாற்றப்பட்ட நிலையில் திருச்சி இலங்கை அகதிகள் முகாமில் இருந்து மேலும் பல அகதிகள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கராச்சியை சேர்ந்த ஹாஜி சலீம் என்பவன் போதைப்பொருள் கடத்தலின் மாஸ்டர் மைண்ட் என்பதையும் அவன் தாவூத் இப்ராஹிமின் கூட்டாளி என்பதையும் NIA அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் 13 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ள NIA அதிகாரிகள் நடிகை வரலட்சுமியின் முன்னாள் மேலாளரான சிவகங்கையைச் சேர்ந்த ஆதிலிங்கத்திற்கு இந்த ஹெராயின் ஆயுத கடத்தலில் முக்கிய தொடர்பு இருப்பதை கண்டறிந்தனர். ஆதிலிங்கத்தின் உறவினர் பாலாஜி, ஹெராயின் கடத்திய கும்பலைச் சேர்ந்த குணசேகரன் ஆகியோருக்கு இடையே இருந்த தொடர்பையும் குணசேகரனின் பினாமியாக லிங்கம் செயல்பட்டு வந்ததையும் கண்டுபிடித்த NIA அதிகாரிகள் கடந்த வாரம் ஆதிலிங்கத்தை கைது செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் நடிகை வரலட்சுமி குறித்த சில தகவல்களை ஆதிலிங்கம் கசிய விட்டதாக தெரிகிறது. போதைப்பொருள் கடத்தல் மூலமாக கிடைத்த பணத்தை கிரிப்டோ கரன்சியிலும் சினிமாவிலும் அரசியலிலும் ஆதிலிங்கம் முதலீடு செய்ததாக கூறப்படும் நிலையில் வரலட்சுமியை விசாரணைக்கு ஆஜராக NIA அதிகாரிகள் சம்மன் அனுப்பியதாக செய்திகள் பரவின. இந்த நிலையில் அப்படி ஒரு சம்மன் எனக்கு வரவே இல்லை என நடிகை வரலட்சுமி விளக்கம் அளித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆதிலிங்கம் என்பவர் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு தன்னிடம் ஃப்ரீலான்ஸ் மேனேஜராக பணியாற்றியதாகவும் அதே காலகட்டத்தில் தான் சில ஃப்ரீலான்ஸ் மேனேஜர்களுடன் பணியாற்றி வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட பணி காலத்திற்கு பிறகு இப்போது வரை நாங்கள் இணைந்து பணியாற்றவோ பேசிக்கொள்ளவோ இல்லை என நடிகை வரலட்சுமி தெளிவுபடுத்தியுள்ளார். இருப்பினும் இந்த விவகாரத்தில் அரசுக்கு உதவி தேவைப்பட்டால் அதற்கு ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் நடிகை வரலட்சுமி தெரிவித்திருக்கிறார். ஹெராயின் போதைப்பொருள் விவகாரத்தில் இன்னும் எத்தனை சினிமா புள்ளிகள் சிக்க போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.